மேம், பெரியவங்களுக்கு ஹியரிங் லாஸ் இருக்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இதே குழந்தைங்களுக்கு ஹியரிங் லாஸ் இருக்குன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதனாலதான் இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு முதல் 5 நாட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா OAE சொல்லக்கூடிய இயர் ஸ்கிரீனிங் டெஸ்ட்டை கட்டாயமா எடுத்துட்டு இருக்காங்க. அந்த டெஸ்ட்ல வர ரிப்போர்ட்டை வச்சு குழந்தைங்களுக்கு ஹியரிங் லாஸ் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சில ஹாஸ்பிட்டல்ல இந்த டெஸ்ட் எடுக்க முடியலன்னா எங்களை மாதிரியான ஹியரிங் எய்ட் சென்டர்ல இந்த டெஸ்ட் எடுத்துக்கலாம்.